தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோ நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால் எலக்ட்ரிக் கேத்தில் எப்படி சரி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்க சொன்னால் இந்த எலக்ட்ரிக் கேத்தில் என்ன படுதுன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் பவர் சுவிட்ச் வந்து பார்த்தீங்க சொன்னால் பவர் ஒன்றாகுதில்லை. பார்த்தீங்க சொன்னால் இண்டிகேட்டர் லைட் வந்து எரியுதில்லை, தண்ணி வந்து ஹீட் ஆகுதில்லை. இப்போ இந்த பழுதை வந்து நாங்கள் எப்படி சரி பண்ண போகிறோன்றதை இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ பார்க்குற நேரம் வீடியோ தெளிவுன்னு சொன்னால் வீடியோ டச் பண்ணுங்கள். ரைட் சைடில் செட்டிங்ஸ் வரும், செட்டிங்ஸை ஓகே பண்ணுங்கள். வீடியோ குவாலிட்டி வரும், அதுக்கும் ஓகே பண்ணிட்டு சொன்னால் வீடியோ கிளியராகவும் தெளிவாகவும் பார்க்க முடியும். இதுவரைக்கும் நீங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்டர் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுறோம் இந்த மாதிரி வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க வீடியோக்களை போகலாம். There. Subscribe to my channel. And also press this bell icon. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களே, இந்த கீட்டரை வந்து நாங்கள் எப்படி சரி பண்ண போகிறோன்றதான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்க சொன்னால் இந்த கீட்டரில் என்ன பழுதுன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் பவர் வரதில்லை. பவர் பட்டனை நாங்கள் ஒன்றாக்கணும்னு பார்த்தீங்க சொன்னால் பவர் வரதில்லை, இண்டிகேட்டர் லைட் எரியுதில்லை, தண்ணி வந்து ஹீட் ஆகுதில்லை. இதை வந்து என்ன பழுது இருக்குது என்னன்ற நாங்கள் செக் பண்ணி பார்த்து இதை எப்படி சரி பண்ணலான்றதான் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் இதில் இருக்கிற 3 ஸ்க்ரூ ஆணியை நான் கழட்டி கொள்வேன். பார்த்தீங்க சொன்னால் இண்டிகேட்டர் லைட் இந்த இடத்துல இருக்கும், இந்த மாதிரி கலட்டி எடுத்துருவோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் பவர் பாஸ் கனெக்டரை வந்து ஒருக்கா மல்டிமீட்டரில் செக் பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து பழுதாக இருக்கா இல்லையான்றதை ஒருக்கா செக் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அனலாக்கில் வந்து இந்த மாதிரி X1 வந்து வச்சுக்கொள்ளணும். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி செக் பண்ணுற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ரீடிங் எங்களுக்கு காட்டணும். இந்த மாதிரி ரீடிங் காட்டின்னு சொன்னால் எங்களுக்கு இதில் இருக்கிற இந்த பார்ட்ஸ் வந்து நல்லா இருக்கிற தெரிஞ்சு கொள்ளலாம். நாங்கள் இதையும் ஒருக்கா கலட்டி கொள்வோம். இந்த இடத்துல இருக்கிற ஸ்க்ரூ ஆணியை நாங்கள் கலட்டி எடுத்துருவோம். என்ன சொன்னால் சுவிட்ச்லேயும் சில வேலையில் சுவிட்சில் பழுது இருக்கலாம், அதையும் நாங்கள் ஒரு செக் பண்ணி பார்க்கணும். அதனால் இதையும் கலட்டி எடுத்துக்கொள்ளணும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்க்ரூ ஆணிஞ்சும் கொடுத்துருக்கு, இதையும் கலட்டி எடுத்துக்கணும். இப்போ நாங்கள் இதில் இருக்கிற சுவிட்சை வந்து இந்த மாதிரி கலட்டி எடுத்துருவோம். இதில் இருக்கிற ஸ்க்ரூ ஆணியையும் கலட்டி எடுத்துருவோம். இப்போ நாங்கள் ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பவர் பாஸ் கனெக்டரையும் இந்த சுவிட்சையும் வந்து நாங்கள் செக் பண்ணி பார்க்கணும். மல்டிமீட்டரை வச்சு எது பழுதாகி இருக்குன்றதை நாங்கள் ஒருக்கா செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்க சொன்னால் இந்த மாதிரி X1 வச்சுக்கொள்ளணும். இந்த மாதிரி ஒருக்கா செக் பண்ணி பார்க்கணும். பார்த்தீங்க சொன்னால் ரீடிங் ஓடுது. இப்போ நாங்கள் முதல்ல சுவிட்சை வந்து செக் பண்ணி பார்ப்போம், நல்லா இருக்குதா இல்லையான்ற ஒருக்கா செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்க சொன்னால் 1 வச்சுருக்கிறேன். இஞ்சால தட்டினா ஓ, இஞ்சால தட்டினா 1, இந்த மாதிரி வச்சுக்கொள்ளணும். பார்த்தீங்க சொன்னால் சுவிட்ச் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. பார்த்தீங்க சொன்னாங்க ரீடிங் காட்டலை. இங்கே பார்த்தீங்க சொன்னால் இந்த மாதிரி ரீடிங் காட்டணும். இந்த மாதிரி ரீடிங் காட்டணும். இங்கே இந்த மாதிரி வைக்கிறோம். ரீடிங் காட்டில் இந்த சுவிட்ச் வந்து பழுதாக இருக்குது. இப்போ நாங்கள் சுவிட்ச் இருக்கோம் கலட்டி எடுத்துருவோம்.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலட்டி எடுத்துட்டோம். இப்போ சுவிட்ச் வந்து பழுதாக இருக்குது, அதனால் எங்களுக்கு ரீடிங் காட்டலை. இப்போ நாங்கள் இதை ஒருக்கா செக் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்க சொன்னால் நாங்கள் மல்டிமீட்டரை செக் பண்ணி பார்க்குற நேரம் இதுக்கும் தொடர்பு இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இதுக்கும் தொடர்பு இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க சொன்னால் இப்போ நான் இந்த மாதிரி வச்சு செக் பண்ணுவேன், அப்போ தான் தெரியும். இந்த மாதிரி வச்சு செக் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு நல்லா இருந்துன்னு சொன்னால் இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கணும், ரீடிங் இந்த மாதிரி காட்டணும். இப்போ நாங்கள் இந்த இடத்துல வச்சுக்கொள்வோம். இதுக்கு வைக்கிறோம். பார்த்தீங்க சொன்னால் இதுக்கும் வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த லைனில் வந்து எங்களுக்கு தொடர்பு கிடைக்குது. இது நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் உள்ள ஒருக்கா செக் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்க சொன்னால் இந்த மாதிரி எங்களுக்கு ரீடிங் காட்டாமல் இருந்ததுன்னு சொன்னால் இந்த பாஸ் கனெக்டர் வந்து பழுதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க சொன்னால் இது நல்லா இருக்குது. பார்த்தீங்க சொன்னால் இந்த சுவிட்ச் வந்து பழுதாக இருக்குது, அதனால் இதில் ரீடிங் காட்டலை. இப்போ இது வந்து ஒரு புது சுவிட்ச் 13 ஆம்பியர். இதை ஒரு செக் பண்ணி பார்த்துட்டு நான் மாற்றிக்கொள்ளலாம். சுவிட்ச் ஒன்றில் வச்சுக்கொள்வோம். இந்த மாதிரி ஒன்றில் வச்சுட்டு இந்த மாதிரி பார்க்கணும். பாருங்க ரீடிங் காட்டுது. சுவிட்ச் நல்லா இருந்துன்னு சொன்னால் இந்த மாதிரி ரீடிங் எங்களுக்கு காட்டணும். சுவிட்ச் நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்க சொன்னால் ஓப்பன் பண்ணிட்டோம், ரீடிங் காட்டலை. இப்போ ஒன் பண்ணுறோம், ரீடிங் காட்டுது. இப்போ பார்த்தீங்க சொன்னால் இந்த சுவிட்ச் நல்லா இருக்குது. இதை மாற்றிக்கொள்வோம். இப்போ நாங்கள் ஒரு செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சுவிட்ச் வந்து நல்லா இருந்துன்னு சொன்னால் இந்த சுவிட்ச் நல்லா இருந்துன்னு சொன்னால் நாங்கள் இந்த இடத்துக்கும் இதுக்கும் வச்சு செக் பண்ணி பார்க்குற நேரம் எங்களுக்கு தொடர்பு காட்டணும். இப்போ புதுசாக ஒரு சுவிட்ச் மாற்றிருக்கிறோம். சுவிட்சை மாற்றிட்டோம். இப்போ சுவிட்ச் ஒன்றில் இருக்குது. இப்போ இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கணும். இப்போ பார்த்தீங்க சொன்னால் ரீடிங் ஓடுது. மீட்டரை பாருங்கள், இந்த மாதிரி ரீடிங் காட்டுது. இந்த மாதிரி ரீடிங் காட்டணும். இப்போ சுவிட்ச் ஒர்க்கை நாங்கள் ஆஃப் பண்ணிக்கொள்வோம். இப்போ செக் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க சொன்னால் ஓப்பன் இருக்கிறோம். இப்போ ரீடிங் காட்டலை. இப்போ பார்த்தீங்க சொன்னால் ரீடிங் காட்டு. இப்போ பார்த்தீங்க சொன்னால் நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் சுவிட்சை வச்சு பூட்டி கொள்ளலாம். இப்போ நாங்கள் சுவிட்சை இந்த இடத்துல வச்சு ஸ்க்ரூ ஆன் வச்சு பூட்டி கொள்ளலாம். இதுக்கு ஸ்க்ரூ ஆணியை போட்டுக்கொள்வோம், எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்க சொன்னால் நண்பர்களே, இந்த மாதிரி நாங்கள் இந்த கவரையில் வச்சுட்டு பார்த்தீங்க சொன்னால் இந்த 2 ஸ்க்ரூ ஆணியை நாங்கள் டைட் பண்ணிட்டோம். அடுத்த பார்த்தீங்க சொன்னால் இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ ஆணி இருக்குது, இதையும் டைட் பண்ணிக்கொள்வோம். இந்த மாதிரி
மாதிரி வச்சு ஸ்க்ரூ ஆணி போட்டுக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கவரை இந்த மாதிரி நாங்கள் சரி சென்டரில் ஸ்க்ரூ ஆணி போகிற மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கொள்ளணும். இப்போ இந்த ஆணியில் 3 ஸ்க்ரூ ஆணி இந்த மாதிரி டைட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி டைட் பண்ணிக்கொள்ளணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் 2 ஸ்க்ரூ ஆணி இருக்கும். இதை நாங்கள் டைட் பண்ணிட்டோம். இதையும் டைட் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதையும் டைட் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேட்டில் மூடி அந்த இடத்துல வச்சு இந்த மாதிரி பொருத்தி கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பூட்டியாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருந்த பழுது சுவிட்ச் மாற்றிட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பவர் பாஸ் கனெக்டரும் செக் பண்ணிட்டோம். இதிலெல்லாம் எந்த பழுதும் இல்லை, சுவிட்ச் மாற்றிருக்கிறோம். இப்போ கேத்தியில் கொஞ்சம் தண்ணியை விட்டு இருக்கா கரண்டில் சுவிட்சை ஆன் பண்ணி பார்ப்போம், என்ன மாதிரி வேலை செய்கிறவங்க செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, நான் கேத்தியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுவிட்ச் பழுதாக இருந்தது. சுவிட்சை செக் பண்ணி புதுசாக ஒரு சுவிட்ச் மாற்றிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பவர் பாஸ் கனெக்டரை செக் பண்ணி பார்த்தோம். நாங்கள் பவர் பாஸ் கனெக்டரில் பழுது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் நாங்கள் சரி பண்ணிட்டோம். இப்போ இதையும் இருக்கா பார்ப்போம், இதில் பழுது இருக்கா இல்லையான்ற ஒருக்கா செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்குது, இதுக்கும் நல்லா இருக்குது. ஏத்து லைனையும் பார்ப்போம், இதுக்கும் நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எந்த ஒரு பழுதும் இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரிக் கேத்தில் சுவிட்சை மாற்றிட்டோம், பவர் பாஸ் கனெக்டரையும் சரி பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் தண்ணியை கேத்தில் விட்டு ஒருக்கா வச்சு பவர் ஆன் பண்ணி பார்ப்போம், தண்ணி என்ன மாதிரி சுடுதா இல்லையான்ற ஒருக்கா செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்ன நண்பர்களே, இப்போ எலக்ட்ரிக் கேத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வாட்டர் விட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பவர் கேபிள் இங்கே கனெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். இப்போ நாங்கள் பவர் ஒருக்கா ஆன் பண்ணி பார்ப்போம், என்ன மாதிரி இண்டிகேட்டர் லைட் பவர் வரலான்றையும் இருக்கா பவர் ஆன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்க, இங்கே இண்டிகேட்டர் லைட் எரியுது. இப்போ தண்ணி எப்படி கொதிக்கின்றதா இருக்கா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களே, நாங்கள் இந்த மாதிரி பவர் சுவிட்ச் பழுது இருந்தது, பவர் சுவிட்சை மாற்றிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பவர் ஒன்றா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி ஹீட் ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இண்டிகேட்டர் லைட் எரியுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களே, சுவிட்சை நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இண்டிகேட்டர் லைட் பவர் கட் ஆகிருக்குது. இந்த மாதிரி தான் நண்பர்களே எலக்ட்ரிக் கேத்தில் பழுது வந்துன்னு சொன்னால் எங்கட மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி இந்த மாதிரி தான் பழுதை நாங்கள் சரி பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆண்ட்ராய்ட் பட்டனை அழுத்துங்க. இந்த வீடியோவில் எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.